guys, welcome back to my channel Gamagama Samayal with Srimati. இன்னைக்கு இந்த வீடியோல பூரணம் கொல்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படினா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. நான் அப்லோட் வீடியோஸ் போடுறேனோ அப்பலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துரும். மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் உள்ள வைக்கிற பூரணம் செய்யறதுக்கு 1 டேபிள்ஸ்பூன் நெய், 2 கப் தேங்காய் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கோங்க. நெய்யில் தேங்காய் நல்லா வறுபடட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வறுபட்டுருச்சு. இது கூட நீங்கள் எந்த கப்பில் தேங்காய் சேர்க்குறீங்களோ அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி தேங்காய் கூட நல்லா செட் ஆகி வரணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆகியிருக்கு. அடுத்தது இது கூட 4 ஏலக்காயோடைய விதையை தட்டி சேர்த்திருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே மெல்ட் ஆகி செட் ஆகிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு இடியாப்பம் மாவு அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே கலந்தாச்சு. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. ரெண்டு கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு சேர்த்திக்கோங்க. அடுத்து ஒரு கரண்டியால் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே கலந்தாச்சு. தண்ணி கம்மியாக போயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு சரியாக வராது, தண்ணி அதிகமாக போனாலும் சரியாக வராது. ஸோ பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஒருவேளை தண்ணி அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக மாவு சேர்த்திக்கலாம். இதுதான் இதோட பதம். கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கை வைக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே நல்லா பிசையணும். அது வரைக்கும் நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் நல்லாவே பிசைஞ்சிட்டேன். இந்த அளவுக்கு இருக்கணும். கொழுக்கட்டையும் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி கட்டை விரலை மேலே வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி திருப்பிட்டே வரணும். இந்த மாதிரி செய்யும் போது ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நடுவில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும், சைடில் கொஞ்சம் தின்னாக இருக்கணும். நடுவில் தின்னாக இருந்தது அப்படின்னா நம்ம உள்ளே பூரணம் வைக்கும் போது வெளியே வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு உள்ளே வைக்கணுமோ அந்த அளவுக்கு பூரணம் வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். நான் செய்கிற மாதிரியே செஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் 6 பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ வேக வச்சிடலாம். நான் இன்றைக்கி இட்லி குண்டால செய்ய போகிறேன். நார்மலாக நம்ம இட்லிக்கு எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான். இந்த மாதிரி ஓட்டை இருந்தது அப்படின்னா பூரணம் அப்படியே வைக்க முடியாது, உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி ஈரத்துணியால் போட்டுக்கோங்க. நம்ம செஞ்ச கொழுக்கட்டையை இந்த மாதிரி வச்சிடலாம். ஒருவேளை உங்ககிட்ட இட்லி பிளேட்டில் வந்து ஓட்டை இல்லாமல் இருந்தது அப்படின்னா லைட்டாக எண்ணெய் அப்படி இல்லைன்னு நெய் தடவிட்டு வச்சுக்கோங்க. இட்லி குண்டால வச்சுட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 10 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லாவே வெந்திருக்கு.
அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாமே பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி பார்க்கலாம். பூரணம் உள்ளே வந்து கொஞ்சமாக வச்சனால இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோஸோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். இட்ஸ் பை ஃப்ரம் ஸ்ரீமதி. டடா.